இப்போ நம்ம வந்து கெனாலில் போயிட்டு எப்படி நம்ம வந்து ஒரு கெனாலோ இல்லை ஒரு பெட் ஷாப்போ நம்ம எங்கே போயிட்டு ஒரு பப்பியை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பப்பியிலேருந்து கொஞ்சம் அடல்ட் ஆகிற வரைக்கும் என்ன மாதிரியான ஃபுட்டு வந்து நம்ம காமனாக அதாவது எல்லா ப்ரீடுக்குமே வந்து காமனான ஒரு ஃபுட்டும் ஒரு செலெக்ஷன் பப்பி எப்படி நம்ம செலெக்ஷன் பண்ணுறதையும் கொஞ்சம் நம்மளுக்கு ப்ரீஃபாக நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். கண்டிப்பாக பப்பி சூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரீடை வைஸ் வந்து சூஸ் பண்ணுறது வேறு. அது ப்ராப்பரான ப்ரீடா இல்லை ப்ரீடோட ஒரிஜினாலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறது வேறு. நான் இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஒரு பப்பியை நீங்கள் எந்த மாதிரி குவான்டிட்டி இருக்கும்போது வாங்கலாம், என்ன மாதிரி குவாலிட்டி இருக்கும்போது வாங்கலாம் அப்படின்றேன். இப்போ நார்மலாகவே எல்லாருமே ஒரு பெட் ஷாப்லேயோ இல்லை ஒருத்தவங்க ரீசேலர் கிட்டேயோ போய்ட்டு ஒரு பப்பியை வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது என்ன விஷயம் நடக்குதுன்னா, அவங்களுக்கு அந்த பப்பியோட ஹிஸ்ட்ரியே தெரிய மாட்டுது. அது எந்த மதர் கிட்டேருந்து வந்துச்சு, அவங்க ஒரு ஃபோட்டோ காமிச்சிட்டு இதுதான் அதோட மதர், இதுதான் அதோட ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு உண்மை தெரிய போகிறது கிடையாது. நான் எல்லாருக்கும் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, ஒரு பப்பியை வாங்க போகிறீங்க, இப்போ லேப்னா நீங்கள் சில குவான்டிட்டிஸ் வச்சுருப்பீங்க, சில குவாலிட்டிஸ் வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து இயர் ஃப்ளாப்பாக இருக்கணும், ஆப்பிள் ஹெட் இருக்கணும், இந்த மாதிரி இதெல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. பட் நெக்ஸ்ட் திங் வந்து அந்த பப்பியை அந்த மதர் கிட்ட இருக்கும்போது பார்த்து வாங்குங்க. ஃபாதர் கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் மதர் கிட்ட இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு ப்ரீடாக இருந்தாலும் ஃபாதர் எல்லாருமே வச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வெளியில் போயிட்டு மேட் பண்ணுவாங்க. ஸோ தட் அது ஸ்டட் பப்பி அவங்க கொடுக்குற மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் தான் அவங்க மேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபாதரும் மதரும் ஒன்றா இருக்க மேட்டிங் பிக்கு ஒன்றா கேட்டு வாங்கிக்கோங்க. பட் மதர் கிட்ட இருக்கும்போது எடுங்க. எப்போவுமே ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பப்பி எடுக்கிறீங்கன்னா அப்படி அதை வந்து ஒரு 35 to 45 டேஸில் அந்த ரேஞ்சில் எடுத்து அதை நீங்கள் வளர்த்தா தான் அதுக்கு ப்ராப்பராக இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆன பப்பிக்கு தான் அந்த வைட்டல் ரேஞ்ச் நிறையா இருக்கும். வைட்டல் ரேஞ்ச்னா அந்த உயிர் சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த பப்பிக்கு சின்ன சின்ன வைரஸாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு இன்ஃபெக்ஷனாக வந்து ஈஸியாக காஸ் பண்ணாது. உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்தால் தான் அந்த பப்பிலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டாமினேட் பண்ணுற ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா, ஹியூமன் பீயிங்க்கு எப்படி கொரோனாவோ அது மாதிரி இந்த பார்வோ வைரஸ்லாம் இருக்குது, கெனைன் பார்வோன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் பப்பியை வாங்கியிருப்பீங்க, அந்த பப்பிக்கோட நேச்சரே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது, ஹிஸ்ட்ரியே தெரிஞ்சிருக்காது. அந்த பப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 டேஸில் மதர் கிட்ட இருந்து ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஃபேக் ஃபீடிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஸ்டெராய்ட்ஸை ஃபீட் பண்ணுவாங்க. அது ஃபீட் பண்ணுறதுனால பப்பி வந்து சீக்கிரமாக அது க்ரோத் ஆகி பெருசாக நம்மளுக்கு தெரியும். பட் அது இன்டர்னலாக அதுக்கு போய் சேர வேண்டிய இம்யூன் சிஸ்டமோ இல்லை B19 ப்ராப்பராக போய் சேர்ந்துருக்காது. அந்த மாதிரி சேராத இடத்துல என்ன நடக்கும்னா, அந்த பப்பிக்கு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷனும் பெருசாக பாடியில் காஸ் பண்ணும். லைக் இப்போ ஒரு சின்ன ஒரு வைரஸ் அதை பாடியில் ஏறிச்சுனா கூட, பட்டுச்சுனா கூட அது பெருசாக அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாக காட்டும். ஸோ பார்வை மாதிரி ஒரு டிசீஸ்லாம் அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு போய் வைப்பீங்க, ஒரு 5 நாள் 10 நாள்லேயே பப்பி வந்து அன்ஃபார்ச்சுனேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணோம் நீங்கள் நினச்சிங்கன்னா, பப்பி வந்து கண்டிப்பாக ஒரு ப்ராப்பராக ஒரு 35 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் மதர்கிட்ட இருக்குதா அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வெரிஃபை பண்ணி வாங்குங்க. இதுதான் நான் வந்து பப்பியை சூஸ் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன டிப்ஸு. இது டிப்ஸ் இல்லை, இது இப்படி ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு நல்ல ஒரு கைடன்ஸும் கூட. நெக்ஸ்ட்டு வந்து பப்பியை வளர்க்குறதுக்கு என்னென்ன மாதிரி ஃபீடிங்லாம் கொடுக்கலாம், இது வந்து மோஸ்ட்டாக எல்லாருமே கேட்குறாங்க. இதுக்கான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ பப்பியோட நீங்கள் இப்போ ஒரு 40-45 டேஸில் வந்து பப்பியை வந்து வாங்குறீங்க மதர்கிட்ட இருந்து, அந்த ப்ரீடர் கிட்டேயோ ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்துட்டு வாங்குறீங்க. அந்த டைமில் வந்து அதுக்கு ஸ்டார்டர் ஃபுட் வந்து பழக்கணும். ஸ்டார்டர் ஃபுட்டுன்றது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து பப்பீஸ்க்கு பெருசாக வந்து ரீச் ஆகிருக்காது. அது வந்து அது கிரைன் ஆகிற மாதிரி ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறது தான் இந்த ஸ்டார்டர் ஃபுட்டு. ஸ்டார்டர் ஃபுட் எல்லா பிராண்ட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. லைக் இப்போ நீங்கள் ராயல் கேனல் எடுத்துக்கலாம், இல்லை NND எடுத்துக்கலாம், இல்லை பவர் பேக், இந்த மாதிரி நிறைய ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் நான் சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா NND வந்து ஒரு நல்ல ஃபுட்டு. இப்போ ஸ்டார்டர் ஃபுட்டு வந்து நீங்கள் இப்போ ப்ரீடரே ஒரு எத்திக்கல் ப்ரீடராக இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பப்பியோட ஒரு 20-25th டேலேருந்து அதுக்கு வந்து செல்ஃப் ஃபீடிங் பண்ணுறதுக்கு எல்லா ட்ரையும் அவங்க சைட்லேருந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ தட் நீங்கள் 35 டேஸில் அந்த பப்பியை எடுக்கும்போது அந்த பப்பிக்கு அவங்க ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ப்ராக்டிஸ் கொடுத்து வச்சுருப்பாங்க. அது ஹேபிட்டாக இருக்கும், அந்த நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணும் அந்த பப்பி, அந்த ஃபுட்டை எடுத்து அதுவே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பப்பியை சூஸ் பண்ணி எடுக்கிறது ஒரு பெஸ்ட் வே. அப்படி எடுக்கும்போது நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்க, இப்போ 35லேருந்து 40 டேஸில் உங்கள் வீட்டுக்கு அந்த பப்பியை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு பிறகு ஒரு ஃபியூ டேஸ் ஒரு 60 டேஸ் அப் டு 60 டேஸ் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்டர் ஃபுட் கொடுக்கணும். ஸ்டார்டர் ஃபுட் வந்து அவங்க வந்து ட்ரையாக கொடுத்து பழக்கிட்டாங்கன்னா வெல் அண்ட் குட், நீங்கள் ட்ரையாகவே கொடுக்கலாம். அதாவது அந்த ஃபுட்டு அந்த பேலட்ஸோடவே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அவங்க வந்து வாட்டரில் வந்து ரின்ஸ் பண்ணி சோக் பண்ணி தான் கொடுத்து பழகிருக்காங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபியூ டேஸ்க்கு நீங்கள் அப்படி கொடுத்து டே பை டேஸ் கோஸ் ஆன், அப்படியே கொஞ்சம் நாள் போக அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரை ஃபுட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ மோஸ்ட் காமனாக கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த ஸ்டார்டர் ஃபுட் எவ்வளோ நாளுக்கு வரைக்கும் கொடுக்கலாம்? நான் சஜஸ்ட் பண்ணுறது 60 to 70 டேஸ் வரைக்கும் ஸ்டார்டர் ஃபுட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் we can start with பப்பி ஃபுட்டை நம்ம ஆரம்பிக்கிற டைம் அது. பப்பி ஃபுட்டை நம்ம நார்மலாகவே ஸ்டார்டர் ஃபுட்டை நீங்கள் ட்ரையாக கொடுக்க பழகிட்டிங்கன்னா பப்பி ஃபுட்டை ட்ரையாக கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் டயட் மெத்தட், இப்போது ரொம்ப காமனாக பேசுகிற விஷயமே இதுதான். பப்பிக்கு என்னென்ன மாதிரி ஃபுட்டு என்னென்ன மாதிரி டைமில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படின்னா,
இப்போ நீங்கள் ஸ்டார்டர் முடிச்சிடுறீங்க. ஸ்டார்டர் டைமில் கூட இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. நான் வந்து எப்படின்னா டெய்லி வந்து 4 டைம்ஸ் வந்து பப்பிக்கு ஃபீட் பண்ணுவேன். அவங்களோட 25th டேலேருந்தே 4 டைம்ஸ் ஃபீட் பண்ணுற ஹேபிட்டை கொண்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்டர் ஃபுட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஸ்டார்டர் ரேஞ்சில் இருக்கும்போது 25th டேயில் வந்து நான் ஸ்டார்டர் ஃபுட்டு மார்னிங் கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ட் ரைஸோ இல்லை ஒரு எக் ரைஸோ அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா இது பண்ணிவிட்டு, கர்ட் ரைஸ் ரொம்ப ப்ரிஃபரபிள், ரொம்ப நல்லது, பாடியை வந்து நியூட்ரலைஸ் பண்ணும். இந்த கர்ட் ரைஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பப்பிக்கு தேவையான அந்த பாடி அந்த ஸ்டெபிலிட்டி எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு மார்னிங் நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரை ஃபுட் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த கர்ட் ரைஸ் அந்த மாதிரி கொடுப்பீங்க, அதாவது ஆஃப்டர்நூனு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு வாட்டி இந்த ட்ரை ஃபுட் ஒரு வாட்டி ப்ரிஃபர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு வாட்டி வந்து ரைஸ், இந்த கர்டியோடையோ இல்லை எக்கோடையோ. எக் வந்து 2 ஃபார்மேட்டில் கொடுக்கலாம். இப்போ பாயில்டு எக்கை வந்து மிக்ஸ் பண்ணி மேஷ் பண்ணி கொடுக்கலாம் சாப்பாடோட. அப்படி இல்லைனா நீங்கள் இந்த எக் பொடி மாஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வித்தவுட் எனி இது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஆனியன்ஸ் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் கோகோனட் ஆயில் வந்து போட்டுட்டு அப்படியே நீங்கள் சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த ஆம்லேட் மாதிரி செஞ்சு, அதாவது அந்த பொடி மாஸ் மாதிரி பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாமல் ஒரு நல்ல டயட் தான். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இப்போது பப்பி அதாவது அந்த ஸ்டார்டர் ஸ்டேஜ்லேருந்து பப்பி ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்கள் இப்போ ஸ்டார்டர் ரெடியூஸ் பண்ணுறீங்க, ஸ்டார்டர் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு பப்பி ஃபுட் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. பப்பி ஃபுட் கொடுக்கும்போது பப்பி ஃபுட் இதே மாதிரி மார்னிங்கில் ஒரு வாட்டி கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து தயிர் சாதம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக 1 ஏஜ் வரைக்கும் இந்த டயட்டை வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை ஃபுட் கொடுக்குறீங்க, இன்னொரு வாட்டி வந்து பப்பி ஃபுட் கொடுப்பீங்க, மறுபடியும் ட்ரை ஃபுட்டு, மறுபடியும் பப்பி ஃபுட். ஒரு நாளைக்கு ஒரு 4 டைம்ஸ் ஃபீட் பண்ணுங்கள். அதோட பேஸ்மெண்ட், அதாவது பப்பியோட அந்த இனிஷியல் ஸ்டேஜ் வந்து நல்லாயிருக்கும். அட் த சேம் டைம் அந்த பப்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் நம்ம என்ன ஃபுட் ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் வந்து த்ரூ த என்டையர் லைஃப் வரைக்கும் அந்த பப்பிக்கு வந்து கொடுக்கும். எந்த பேசிஸில் நான் அதை சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் வரது எல்லாமே அது ஹெல்த் எல்லாமே டெவலப் பண்ணோம். பட் மெட்டபாலிசம் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 இயரில் தான் இருக்குமே தவிர, அந்த 1 இயர் தாண்டிச்சுன்னா அது எல்லாமே பாசிங் க்ளவுட் மாதிரி தான். என்ன சாப்பிட்டோ அது டைஜஸ்ட் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்குமே தவிர அந்த பேஸ்மெண்ட் வந்து இருக்காது. அந்த இப்போ போகிறது வந்து ஒரு கான்க்ரீட் மாதிரி இப்போ கொடுக்கறது தான் பேஸாக நிற்கும். இதுதான் இது ஃபீடிங். ப்ரோ, இவ்வளோ நேரம் உங்களோட கெனலை வந்து பொறுமையாக எங்களுக்காக வந்து சுற்றி காமிச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ப்ரீட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக கிளியராக எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க, எப்படி வளர்க்கணும் முதற்கொண்டு. இப்போ வந்து நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக. முதல்ல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு என் கென்னலில் போர்ட்ரேட் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட்டு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இப்போது பப்பி ஒரு நார்மலாக ஒரு பப்பி வாங்கினாலே கண்டிப்பாக ஒரு 7,000 ரூபாய், ஒரு 8,000 ரூபாய்க்கு கம்மியாக ஒரு பப்பி கிடைக்கிறது இல்லை. எதனாலன்னு சொல்கிறதுனா, இப்போ லாக்டவுனால் ரேட் அதிகமாச்சு, இதெல்லாமே இருந்தால் கூட இப்போ ஒரு ப்ரீடராக இருந்தாலும் அவங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு பப்பிக்கு ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்டார்டர் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை மதருக்கு மில்க் வரதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன டாஸ்க்லாம் கிடையாது, இதெல்லாமே பெரிய டாஸ்க் தான். ஸோ தட் அவங்களுக்கும் ஒரு எக்ஸ்பென்சிவ்ஸ் இதெல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, இப்போ ஒரு பப்பி வாங்குறாங்கன்னா அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களோட 1 மந்த் சேலரியை கூட ஸ்பெண்ட் பண்ணி பப்பி வாங்குறதுக்கு நிறைய பேர் ஆசையோடு வராங்க. அப்படி வாங்குற பப்பியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வைட்டலான பப்பியாக, நல்லா ஒரு மதர் ஃபீடிங் எடுத்த பப்பியாக வாங்குறது வந்து ஒரு பெஸ்ட் திங். கென்னல் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கொடுங்கையூர் சொல்லுவாங்க. இங்கே எழில்நகர்னு ஒரு ஏரியாவில் தான் நம்ம மஹிஸ் அப்படின்ற கென்னல் லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏதாச்சும் பப்பி சம்மந்தப்பட்ட டவுட்ஸோ, இல்லை பப்பி எப்படி வளர்க்கணுமோ, இல்லை ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருக்குது, நீங்கள் அதை பற்றி யார்கிட்டாச்சும் கன்சிடர் பண்ணோன்னா தாராளமாக எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய காண்டாக்ட் நம்பரு, என்னோடய அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிளியராக கொடுத்துருப்போம். நீங்கள் தயவு செஞ்சு கால் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் ஒரு 3 o'clock மேலே, ஆஃப்டர்நூன் ஒரு 3 o'clock மேலே எனக்கு கால் பண்ணுங்கள். அந்த டைமில் உங்களுக்கு என்ன ஒரு கிளாரிஃபிகேஷன்னாலும், இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் பப்பீஸ் வேணுனாலும் நான் பண்ணி என்கிட்ட இருக்கிற ப்ரீட்ஸை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதே மாதிரி நம்மளோட இன்னொரு கெனலும் இருக்குது. நம்மளோட இன்னொரு கெனல் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில் இருக்குது. அங்கே கொஞ்சம் பெரிய ப்ரீட்ஸ், கிரேட் டேனு, பாக்ஸர்ஸ் இதெல்லாமே வந்து நாங்கள் அங்கே வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் நாங்கள் நெக்ஸ்ட் பார்ட் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக அந்த பப்பீஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நம்ம வந்து போர்டிங் சர்வீசஸ்ஸு, மேட்டிங் சர்வீசஸ்ஸு அண்ட் ஆல்சோ இந்த வேக்சினேஷன் போகிறது எல்லாமே நம்மளே பண்ணுறோம். பட் சென்னையில் இருக்க சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். வேறு ஏதாச்சும் இப்போது ஃபீமேல் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு மேட் பண்ணுறதுக்கு மேல் வேணும் அப்படின்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பாக. இல்லை வெளியூருக்கு போகிறோம், என் டாக்ஸை 2 days 3 days பார்த்துக்கணும், அப்போ நல்ல ஒரு போர்டிங் சர்வீஸ் வேணும்னா தாராளமாக என்னை ரீச் பண்ணலாம். அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஓகே ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ.